போர்ட் ஆஃப் அப்ரெண்டிஸ்ஷிப் ட்ரைனிங் தரமணி சென்னையில் 8வது 10வது முடித்தவங்களுக்கு வேலைவாய்ப்பு சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா ஸ்டெனோகிராஃபர், இது 10வது முடித்து டைப்பும் முடிச்சிருக்கணும். அதோட ஷார்ட் ஹேண்டு முடித்தவங்க 30 வயசு வரலும் இருக்கவங்க அப்ளை பண்ணலாம். 2வது லோயர் டிவிஷன் கிளர்க்கு ஜூனியர் அசிஸ்டன்ட், இந்த போஸ்டிங்க்கு 10வதும் டைப்பும் முடிச்சிருந்தா போதும். 30 வயசு வரலும் இருக்கவங்க அப்ளை பண்ணலாம். 3வது எம்டிஎஸ், இதுக்கு 8வது படித்து முடிச்சிருந்தா போதும். ஏஜ் 25 வயசு இருக்கிறவங்க வரலும் அப்ளை பண்ணலாம். இதுக்கான கடைசி நாள் 20/7/2023 மாலை 5:45 வரையிலும் அப்ளை பண்ணலாம். நன்றி, வணக்கம்.